ஸ்டாக் மார்க்கெட் என்றால் என்ன? ஸ்டாக் மார்க்கெட் என்பது பங்குகள் மற்றும் பத்திரங்கள் போன்ற நிதி பரிமாற்ற கருவிகளை வாங்கி விற்கும் ஒரு களம் ஆகும். இது பங்குச் சந்தை என்றும் அழைக்கப்படுகிறது. ஸ்டாக் மார்க்கெட்டில் நிறுவனங்கள் தங்கள் பங்குகளை வெளியிட்டு முதலீட்டாளர்கள் அந்த பங்குகளை வாங்கி விற்கிறார்கள். ஸ்டாக் மார்க்கெட்டின் முக்கிய நோக்கம் நிறுவனங்களுக்கு தேவையான மூலதனத்தை திரட்டுவதும் முதலீட்டாளர்களுக்கு நல்ல வருமானத்தை ஈட்டித்தருவதுமாகும். ஸ்டாக் மார்க்கெட்டில் முதலீடு செய்ய வேண்டுமானால் முதலில் ஒரு பங்குச் சந்தை டிமேட் கணக்கையும் ஒரு பங்குதாரரிடம் வர்த்தக கணக்கையும் திறக்க வேண்டும். டிமேட் கணக்கு என்பது பங்குச் சந்தையில் பங்குகளை வாங்கி விற்க பயன்படுத்தப்படும் ஒரு கணக்கு ஆகும். வர்த்தக கணக்கு என்பது பங்குதாரரிடம் பங்குகளை வாங்கி விற்க பயன்படுத்தப்படும் ஒரு கணக்கு ஆகும். டிமேட் கணக்கையும் வர்த்தக கணக்கையும் திறந்த பிறகு முதலீட்டாளர்கள் பங்குகளை வாங்கி விற்க ஆரம்பிக்கலாம். இந்த வீடியோவை இறுதி வரை பார்த்ததற்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மேலும் இந்த வீடியோவை அதிகம் பகிரவும் மற்றும் சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐகானை கிளிக் செய்யவும்.